ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு myannamkitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான சூரை மீன் குழம்பு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் 200 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சிறிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 100 கிராம் தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி இந்த மாதிரி விழுதாக எடுத்துக்கலாம். இப்போ நான் மண்பானை எடுத்துருக்கிறேன். நீங்கள் மண் சட்டியோ இல்லை ஒரு கடாயோ எடுத்துக்கலாம். அதில் 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 50 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். கூட 2 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்ச அந்த மசாலா விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம ஒரு 200 ml தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைசல் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா கழுவி வச்ச சூரை மீனை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இது மற்ற மீனை விட இது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகமாகும். அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம பொறுமையாக வேக விட்டுக்கலாம்.
பாருங்கள், மீன் இப்போ நல்லாவே வெந்துருச்சு. சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சூர மீன் குழம்பு பரிமாறத்துக்கு தயாராக இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தேங்க்யூ.